யார் கடவுள் என்ற தலைப்பில் சமீபத்தில் நான் படித்த ஒரு அழகான கட்டுரையை பற்றி தான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி என்னவோ எனக்கு சமைக்கவே ரொம்ப அலுப்பாக இருந்தது. ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற மூடும் இல்லை. வெளியே போனால் என்னன்னு தோணுச்சு. கொஞ்சம் பழைய மாடல் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ண உதச்சேன். சில நாட்கள் எடுக்கலைன்னா அதுக்கு என் மேலே கோபம் போல. ஸ்கூட்டர் கூட ஸ்டார்ட் ஆகலை. ஒரு நல்ல டிஃபன் சாப்பிடணுன்னா கொஞ்சம் தூரம் நடந்து தான் போகணும். போகலாமா வேண்டாமா ஒரே சிந்தனை. சரி போவோம் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு ஹோட்டலை நோக்கி நடக்க ஆரம்பித்தேன். டிஃபனை வாங்கிட்டு திரும்ப வர்ற வழியில் நல்ல மழை. கொஞ்ச நேரம் நடந்து ஓடி தேடியதில் கடைசியாக சின்னதாக பிவிசி சீட்டை போட்ட மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி ஒரு இடம் தெரிஞ்சுது. பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அது ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணர் சிலைக்காக வைக்கப்பட்ட ஒரு சிறிய தடுப்புன்னு. சின்னதாக ஒரு கிருஷ்ணர் சிலை, அதுக்கு ஒரு கம்பி கதவு போட்டு பூட்டப்பட்டிருந்தது. கிருஷ்ணருக்கு துணையாக இப்போ அந்த தடுப்பிற்கு அடியில் நானும் நின்றுட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏன் இப்படிலாம் நடக்கணும்? வீட்டில் கொடை இருந்தும் இப்போது மழை வராதுன்னு நானே முடிவு செஞ்சு கொடையை எடுக்காமல் ஹோட்டலுக்கு போகணுன்னு ஏன் எனக்கு தோணுச்சு? நைட்டு 8 மணி ஆச்சு. ஹோட்டலுக்கு போனவே அங்கேயே சாப்பிட்டு வந்திருக்கலாம். சாப்பிட்ற நேரத்தில் மழை வந்திருந்தால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு வந்திருக்கலாம். அதையும் செய்யாமல் ஏன் பார்சல் வாங்கிட்டு அதுவும் தண்ணி பாட்டிலும் வாங்கிட்டு உடனே வந்திருக்கணும்? எல்லாம் இன்றைக்கி ஏன் இப்படி ஏடா கூடமாக நடக்குது? இப்படி வரும் வழியில் கொட்டும் மலையில் ஒதுங்க கூட இடம் இல்லாமல் அலையிறதுக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கிருஷ்ணரிடம் பேச தொடங்கினேன். உலகையெல்லாம் காக்கும் ரட்சகண்ணி, ஓ சிலையை காப்பாற்றிக்கொள்ள ஒன்னால் முடியாதுன்னு நினச்சி மனுஷன் போட்டிருக்கு இந்த கம்பி கதவை பார்க்கும்போது உனக்கு சிரிப்பு வரலையா? உனக்குள்ளே உலகம், ஆனால் நீயோ இந்த கம்பி கதவுக்கு உள்ளே. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்குப்பா என்று என் குருஜி சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்தாலும் என் கேள்விகள் மட்டும் நிற்கவே இல்லை. கம்பிக்குள் சிறை வைக்கப்பட்ட நீ யாருக்கு உதவ போகிறாய்? நீயே சரணம் என்று வேண்டுபவருக்கு இந்த சிறையை தாண்டி எந்த ரூபத்தில் உதவ போகிறாய்? சரி, யாரை பற்றியோ நான் ஏன் பேசணும்? என்னை பற்றி பேசுகிறேன். இப்படி வந்து சிக்கிக்கொண்டேனே, எனக்கு எந்த ரூபத்தில் வந்து உதவி செய்ய போகிற? இந்த கேள்விகளெல்லாம் எனக்குள்ளே வர செஞ்சு என்னை விரக்தி அடைய செய்யும் உன்னோட உள்நோக்கம்தான் என்ன? இப்படியெல்லாம் கிருஷ்ணர்கிட்ட கேள்வியாக கேட்டுட்டு இருந்த எனக்கு திடீர்னு ஏதோ ஒரு குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். அந்த சுவரின் மூலையில் பழைய துணி மூட்டை போல் ஏதோ ஒன்று கிடக்க அதை சற்று உற்று பார்த்தேன். அது துணி மூட்டையில் ஒரு பாட்டி. பூச்சி புழு சில நேரங்களில் பாம்புகள் கூட வந்து போகிற இடத்துல ஒரு கிழிந்த அழுக்கு துணியை மட்டும் போட்டுட்டு இங்கே வந்து படுத்துட்டு இருக்கா. யாரை பெத்த தாயோ ஆதரிக்க ஆள் இல்லாமல் இங்கே அடைக்கலம் வந்து கிடக்கிறா. அவர் ஏதோ முனகுவது போல் கேட்கவும் உற்று கேட்டதில் என்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. என்னம்மா வேணும்னு பணிவோடு கேட்டேன். ஐயா, சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்கய்யா என்று பாட்டியோட முனகல் சத்தம் எனக்கு கேட்டது. அப்போது எனக்குள்ளே இருந்த அத்தனை கேள்வியும் மறைந்து ஒரே ஒரு கேள்வி தான் எனக்கு தோணுச்சு. இந்த மலையில் இந்த ராத்திரி வேளையில் இளைஞனான என்னாலேயே இவ்வளோ தூரம் நடந்து வந்து சாப்பிட சலுப்பாக இருக்கும்போது இந்த பாட்டி என்ன செய்வார் என்ற ஒரே ஒரு கேள்வி தான். உடனே இந்தாங்கம்மா தோசை இருக்குது சாப்பிடுங்க, தண்ணி பாட்டில் கூட இருக்குது என்று அவரிடம் எடுத்து நீட்டினேன். நடுங்கி ஒடுங்கின அந்த பாட்டியின் கையில் பார்சலை கொடுத்தேன். கிருஷ்ணா நல்லா இருப்பா என்று என்னை ஆசீர்வதிப்பது போல கையை உயர்த்தி தலையில் வச்சு கூறினார். கிருஷ்ணா நல்லா இருப்பா என்று என்னை ஆசீர்வதிப்பது போல கையை உயர்த்தி என்னோட தலையில் வச்சு சொன்னான். என்ன ஏன் பாட்டி கிருஷ்ணான்னு கூப்பிட்டா? ஒருவேளை அவள் கிருஷ்ணர்கிட்ட சாப்பாடு கேட்டிருப்பா போல. அதனால தான் யார் கொடுத்தாலும் கொடுப்பவன் கிருஷ்ணன் தான் என்ற நம்பிக்கை அவளுக்குள்ளார என்ன நானே சமாதானப்படுத்தி கொண்டேன். இப்போ தான் எனக்கு புரிஞ்சுது. எனக்கு எந்த ரூபத்தில் வந்து நீ உதவி செய்ய போகிறேன்னு நான் உன்னை கேட்டேன். இப்போது புரியுது. உதவி தேவைப்பட்டது எனக்கல்ல, அந்த பாட்டிக்குன்னு. உதவியதும் நான் அல்ல, என் ரூபத்தில் நீன்னு. இப்போது கிருஷ்ணரை பார்க்கிறேன். இத்தருணத்தில் பாட்டிக்கு நீதான் நான், கம்பிக்குள் இருக்கிற நான், கம்பிக்கு வெளியே இருக்கிற உன்னை வைத்து பாட்டிக்கு எப்படி உணவு வர வைத்தேன் பார்த்தாயா என்று அவர் கேட்பது போல் தெரிந்தது. யார் கடவுள்? புரிகிறதா?